ஹாரி பாட்டர் சீரிஸ் பார்த்து நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ்ன்றது தான் ஹாரி பாட்டரை முழுமையாக்குற ஒரு விஷயம்னே தெரியும். ஆனால் இந்த ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் பார்த்துட்டிங்கன்னா உண்மையாகவே வந்து ரன் ஆகிட்டு இருக்க ஒரு ட்ரெயின் சொன்னவங்களால நம்ப முடியுமா? ஆமாம், நம்பி தான் ஆகணும். ஏன்னா ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் பார்த்துட்டிங்கன்னா உண்மையாகவே ஒரு ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கோபிட். இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டீம் இன்ஜின் ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து ஃபோர்ட் வில்லியம்ன்ற இடத்துல இருந்து ஸ்காட்லாண்டில் இருக்க மலாகுன்ற இடம் வரைக்கும் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இது எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரைக்கும் ரன்னிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெயினை தான் வந்து அடிப்படையாக வச்சு நம்ம ஹாரி பாட்டர் சீரிஸ்ல வர ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். until then, bye from Wizarding School Tamil.